மோர் மார்க்கெட்ல போட் பவர் பேங்க் கிடைச்சது. 100 ரூபாய்க்கு இதை வாங்கினேன். உள்ள பார்த்தா ஒரே ஒரு இயர்பீஸ் தான் இருந்துச்சு. சார்ஜ் போட்டா சுத்தமா ஏறல. ஓபன் பண்ணலாம்னு பார்த்தேன். உள்ள ஒரு கரப்பா இருக்கான். சர்க்யூட் வாட்டர் டேமேஜ் ஆகல. பேட்டரி செக் பண்றேன். பேட்டரி ரிமூவ் பண்ணிட்டு நல்ல பேட்டரி வச்சு செக் பண்ணி பாக்குறேன். லைட் எரியுது गाइस. இப்போ இயர்பீஸ்ல என்ன ப்ராப்ளம்னு ஓபன் பண்ணி பார்க்கலாம். அதுலயும் பேட்டரி போயிருக்கான்னு பார்க்கலாம். வோல்டேஜ் ரொம்ப கம்மியா இருக்கு. சோ பேட்டரி சர்க்யூட் நல்லா இருக்கா செக் பண்றதுக்கு தனியா ஒரு பேட்டரி யூஸ் பண்ணி இயர்போனோட சார்ஜிங் பாயிண்ட்ல வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கணும். இப்படி கனெக்ட் பண்ணா சம் லைட் இண்டிகேஷன் இயர்பீஸ்ல வரலாம். இங்க பாருங்க லைட் எரியுது. சோ பக்கா பழைய பேட்டரியை டீசால்டர் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். புது பேட்டரியை வச்சு சால்டர் பண்ணிடுறேன். இந்த மாதிரி பேட்டரி மாற்றும் போது மேன் ஹேண்ட்லிங் பண்ணீங்கன்னா ஸ்பீக்கர் எல்லாம் பிஞ்சு வந்துடும். அதான் ரீசால்டர் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இந்த டச் பேடை லாங் ப்ரெஸ் பண்ணா பாருங்க ஆன் ஆயிடுச்சு. போன்லயே கனெக்ட் ஆயிடுச்சு. பாட்டு போட்டு பார்க்கலாம். ஒர்க் ஆகுது கைஸ். ஆனா இப்போ இதுக்கு சார்ஜிங் பாக்ஸ் ரெடி பண்ணணும்ல. ஸோ புதுசா ஒரு 18650 பேட்டரி போட்டு அந்த கேஸ்ல சால்டர் பண்ணணும். புது பேட்டரியா இருந்தா இந்த எண்ட்ஸ்ல எல்லாம் வரட்டுன்னு தைக்கணும். அப்பதான் சால்டர் உட்காரும். பேட்டரி சால்டர் பண்ணும்போது பேட்டரி ரொம்ப ஹீட் ஆகாம கேர்ஃபுல்லா பண்ணணும். இப்போ கேஸ்குள்ள வச்சு க்ளோஸ் பண்ணிடுறேன். பாருங்க லைட்ஸ்லாம் செம்மையா ஒர்க் ஆகுது. பேட்டரி பெர்சன்டேஜ் காட்டுது. இந்த இயர்பீஸ் வச்சாலும் சார்ஜ் ஆகுது. இதுல சார்ஜும் ஏத்தலாம். இதை வச்சு வேற ஒரு போனுக்கு சார்ஜை இறக்கவும் செய்யலாம். 100 ரூபாய்க்கு ரெசர்வேஷன் வருதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.